ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஜோ சமையல் இன்னைக்கு எனக்கு துபாயிலேருந்து வந்த கிஃப்ட் என்னென்னு பார்க்கலாம். இது என்னோட தம்பி எனக்காக கொடுத்து விட்டது. இதோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு சாண்ட்விச் மேக்கர். அது அன்பாக்சிங் வீடியோ இன்னைக்கு இப்போ தான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அவன் வரல, கொடுத்து விட்டுருக்கான். ஒரு சாண்ட்விச் மேக்கர். பாருங்க, இது கிரில் பேன். கிரில் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்து என்னன்னா ஒரு குக்கர், எலக்ட்ரிக் குக்கர், கெட்டில் குக்கர்னு சொல்லிக்கலாம். என்னென்னா பண்ணிக்கலாம்ல. இதுதான் அது. இது வந்து கெட்டில் பவர் சப்ளை. இது வந்து ஸ்டீமர், அதுக்கு மேலே வைக்கிற ஸ்டீமர் பாட். இதுதான் அது. இல்லையே நம்ம வந்து இது எல்லாம் பண்ணிக்கலாம். இதில் ஸ்விட்ச் கொடுத்துருக்கு. இது ஆஃப் பட்டன். அடுத்து கீப் வார்ம். நம்ம எதாவது குக் பண்ணிவிட்டு வார்மில் வச்சுக்கலாம். அப்புறம் இது வந்து ஸ்டிர் ஃப்ரை. இது வந்து வெஜ். அப்புறம் இது பாஸ்தா. இந்த மாதிரி வச்சோன்னா இல்லை பாஸ்தா பண்ணிக்கலாம். இல்லை டீ காஃபி போட்டுக்கலாம். இல்லை ஏதாவது கஞ்சி மாதிரி வைக்கிறது வச்சுக்கலாம். இது வந்து பாயில். இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக இருக்குது. எவ்வளோ லிட்டர்னா 1.2 லிட்டர். இதிலே நம்ம குக் பண்ணிக்கலாம். பார்த்து இதில் மட்டும் ரொம்ப தண்ணி படாமல் நல்லா அப்படி கழுவாமல் லைட்டாக நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ஏதாவது இதில் ஹீட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஹீட் பண்ண அதுக்கு ஒரு பவுலும் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா நம்ம ஏதாவது பாட் வச்சு கூட ஹீட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஸ்டீமர். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஸ்டீமர், இது நம்ம ஏதாவது வெஜிடபிள்ஸ் இல்லை கொழுக்கட்டை ஏதாவது நம்ம இடியாப்பம் ஏதாவது ஸ்டீம் பண்ணிக்கணும். இது மேலே வச்சு கீழே தண்ணி விட்டுட்டு மேலே வச்சு ஸ்டீம் பண்ணிக்கணும். லிட் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, நல்லா பெருசாக தான் இருக்குது. அடுத்து இந்த ஹேண்டில் இருக்கனால இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சமாக காலையில் பிள்ளைங்களுக்கு ஏதாவது டிஃபன் பண்ணணும்னா இதில் பண்ணி கொடுத்துடலாம் டக்குன்னு. இதில் வச்சுட்டு இதோட நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ போடுறேன். இப்போ இதில் நிறைய நம்ம இந்தியாவிலே இது நிறைய பிராண்டில் கிடைக்கிது. அமேசானில் இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவள் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கா. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக். ரொம்ப க்யூட்டாக ஒரு ஹேண்ட்பேக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. அது உள்ள ஒரு குட்டியாக இன்னொரு ஹேண்ட்பேக். இதோட பேபி ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் எப்படியும் வச்சுக்கலாம். நல்லா பெருசு தான். இதில் உள்ள ஏதாவது வச்சுக்கலாம். மொபைல் வச்சுக்கலாம். இங்கே உள்ள ஜிப் இருக்குது. இப்படி கொண்டு போகலாம். இல்லைன்னா இதில் வந்து இது கொடுத்துருக்காங்க. இது இந்த 2 சைடு இருக்குது. இதில் போட்டுட்டு ரொம்ப லாங்காக தொங்க விட்டுக்கலாம். அங்கே வேண்டானா இங்கேயும் நம்ம வந்து இந்த சைடு மாட்டிட்டு பண்ணிக்கலாம். 2 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்ட்பேக் இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. பேகு வந்து நல்லா எனக்கு இந்த மாதிரி பேக்கே இல்லை. சென்டரில் நல்லா ஃப்ரீயாக இல்லைன்னா சென்டரில் ஜிப் வச்சு தான் இருக்கும். இந்த மாதிரி இதில் மொபைல் பவுச் இந்த மாதிரி இருக்குது. உள்ள ஜிப் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இதுதான் இந்த 3 தான் எனக்கு இப்போ கொடுத்து விட்ட கிஃப்ட்டு.
இது அப்புறம் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வீடியோ போடுறேன். இப்போ இந்த எலக்ட்ரிக் குக்கரோட ரிவ்யூ போடுறேன். ரொம்ப சூப்பரா இருக்குது. இதோட வந்து குக்கிங் டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து ஸ்டீமரில் வைக்கிறது புட்டா இருக்கட்டும், இல்லை ஏதாவது கொழுக்கட்டையாக இருக்கட்டும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் ஆகுது. நான் வந்து இன்றைக்கி புட்டை வச்சு காமிக்கிறேன். அதாவது ராகி புட்டு. 2, 3 நிமிஷம் தான் ஆச்சு இது அவிக்கிறதுக்கு. 1 கப் அளவுக்கு இருந்துச்சு. நான் ஒரு துணி ஒயிட் கலர் கிளாத் போட்டுட்டு, அதுக்கு மேலே இந்த புட்டு ராகி மாவு தண்ணி தெளித்து வச்சுட்டு, அந்த ஸ்டீமரில் வச்சுட்டேன். ஒரு 3 to 5 மினிட்ஸ்க்கு உள்ளாவே வந்து இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே குக் ஆகுது. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ப்ராடக்ட்டு. அவள் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு தான் எனக்கு வாங்கி கொடுத்தா. வைக்கிறேன். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம வெந்துடுச்சா அப்படின்னா இதில் ஒரு ஹோல் இருக்குது. இந்த ஹோல் வழியாகவே ஆவி வெளியே வரும். அப்போ நம்ம புட்டு வெந்துடுச்சு, இல்லை நம்ம வைக்கிற எந்த ஒரு ஃபுட்டும் வெந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சீக்கிரம் வெந்துடுச்சு. ஏற்கனவே இதில் வந்து ஒரு நான் குக் பண்ண ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அதாவது சைவ குழம்பு, அந்த கோலா உருண்டை குழம்பு இதில் தான் ஸ்டீம் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. சாண்ட்விச் மேக்கர் ரிவ்யூ ஏற்கனவே நான் போட்டு அதில் ரெசிபியே போட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜோ சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.